வணக்கம் தோழர்களே, என் பேர் ராக்ஸ். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் பட்ஜெட் பிரெயின். என் முதல் தொழில்நுட்ப காணொலியில் உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு தலைப்பு என்னன்னா, முதல் 5 திரைப்பலகை, அதாவது ஸ்மார்ட் டேப்ஸ் ஆர் டேப்லெட்ஸ் மற்றும் ரூபாய் 20,000 நாம பார்க்க போறோம். அதற்கு முன்னால் இது யாருக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு முதல் பார்ப்போம். முதலாக படிக்கிற பசங்கள், வயது 7 கூடுதலாக இருந்தால் அவர்கள் குறிப்பா வைஃபை மற்றும் மாறுபாடு இருக்கிற திறன் பலகை எடுத்துக்கொண்டால் மிக்க நல்லது. ஆனால் செல்லுலார் மாறுபாடு யாருக்கு நான் பரிந்துரை செய்வேன்னா, 12 வயசு மேல இருக்கிற பசங்களுக்கு சரி. ஏனால் இது ரொம்ப முக்கியம். எதனால் முக்காவாசி நாம சிம்மை பயன்படுத்தினா தகவல் எடுப்போம். அதனால் அதிர்வெண் அதிகமாக இருக்கும் செல்லுலார்ல இதை வைஃபையோடு ஒப்பந்தித்தால் 70-80% அதிகமாக இருக்கும். பொதுவாக அறையில் குறிப்பா குழந்தைகள் பயன்படுத்தும் போது. இதனால் குறிப்பா குழந்தைகளுக்கு தலைவலி, கவனம் குறைப்பது மற்றும் ஞாபக மறதி இன்மை அதிகமா வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் நிறைய பேர் வெளியே செல்வாங்க, அவங்களுக்கு செல்லுலார் போதுமானது, தாராளமா வாய்க்கலாம். அடுத்து யாருக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு பார்ப்போம். படம் பார்க்கிறவர்கள், மின் புத்தகத்தை படிக்கிறவர்கள், சாதாரணமாய் வரையவர்கள், குறிப்பாய் பசங்கள், இணையத்தில் காணொலி அழைப்புக்காக, இணையத்தில் உளவல் செய்யறதுக்காக சில அதிகாரிகள் பயன்பாட்டுக் கொள்கிறார்கள் மற்றும் அலுவலகம் ஆவண வேலைக்காக. ஆனால் தொழில்முறையாக செய்யவர்கள் இந்த பட்ஜெட்டில் அதிக செயல்திறன் கொண்ட விண்ணப்பங்கள் இல்ல காணொலி விளையாட்டுகள் வாய்ப்பில்லை ராஜா இந்த பட்ஜெட்ல. இப்போ நாம முக்கிய தலைப்பு போகிறதுக்கு முன்னால எனக்கு சிறிய உதவி செய்யணும். பயப்படாதீர்கள், ஒன்றும் இல்லை, உங்களுக்கு தெரிந்ததுதான். இந்த காணொலியை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து லைக் செய்யவும், இல்லை என்றால் டிஸ்லைக்கை செய்து கையோட ஏன் இந்த காணொலி உங்களுக்கு பிடிக்கவில்லை என்று உங்கள் கருத்துக்களை கீழே தயவு செய்து பகிருங்கள். ஏனால் இந்த காணொலியை நான் முயற்சி செய்து மற்றும் ஆராய்ச்சி செலுத்தி இதை செய்தது. அதனால் என் கஷ்டத்தை உங்களுக்கு புரிஞ்சால் சரி. அப்புறமா இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப உபயோகமா இருந்தால் தயவு செய்து ஷேர், அதாவது உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். மற்றும் இந்த மாதிரி தகவல் காணொலியில் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணுமா, அதற்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அதாவது சப் என்கிற பட்டனையை அச்சகம் செய்து கூட பக்கத்தில் இருக்கிற மணியை அச்சகம் செய்து ஆள் கொடுத்தருங்கள். அப்போதான் நான் போடுற புதிய காணொலியில் அறிவிப்பு உடனுக்குடன் வந்து சேரும். இப்போ நாம முக்கியமான தலைப்புக்கு போகலாமா தோழர்களே? இந்தியால இந்த பட்ஜெட்டில் திறன் பலகைகள் ரொம்ப கம்மியாக இருக்கின்றது. அது ஏன் என்றால், இந்தியால வெறும் 3 பெரிய ஜாம்பவான்கள் மட்டும் இருக்கிறார்கள். அவர்கள் யார்? அவர்கள் சாம்சங், லினோவோ மற்றும் ஆப்பிள். ஆனால் ஆப்பிள் இந்த பட்ஜெட்டிலே இல்லை. இருந்தாலும் இவர்கள் தான் சிறந்த 3 உற்பத்தியாளர்கள் இந்தியால. அதனால் உற்பத்தியாளர்கள் போற்றி ரொம்ப கம்மியாக உள்ளனர் இந்தியால. இருந்தாலும் இப்போ புதுசா 2 சீனா உற்பத்தியாளர்கள் இப்போ இந்தியால நுழைஞ்சிருக்கார்கள். அவர்கள் யார்? அவர்கள் TCL மற்றும் ரியல்மி. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஏன் இந்தியால திறன் பலகை வியாபாரம் ரொம்ப கம்மியாக இருக்கின்றது. இப்ப நாம முதல் 5வது திறன் பலகை எதுன்னு முதல் பார்ப்போம். டெக்னோ போவா 2. டெக்னோ சீனாவின் நிறுவனம். இந்த தயாரிப்பை டேப்லெட் இல்லை, டேப்லெட் என்று சொல்வார்கள், அதாவது திறன்பேசி பலகை என்று அழைப்பார்கள். நான் ஏன் இதை 5ஆம் இடத்தில் நான் உங்களுக்கு பரிந்துரை செய்யறேன்னா, 7 இன்ச்சு திரையில் இந்தியால இது கிடைக்கவில்லை. எதனால் இதை நான் தேர்வு செய்தேன்னா, கைக்கு அடக்கமாக இருக்கும் பட்சத்தில் இதுதான் சிறந்த தேர்வு. ஆனால் சின்ன பசங்களுக்கு சிம்மை போட்டு பயன்படுத்தக்கூடாது. இதுல தொலைபேசி ஸ்பீக்கரை கொடுத்திருக்கிறார்கள். அதனால் தொலை அழைப்பு உங்களால் செய்ய
முடியும், சிம்மை போட்டு. ஆனால் மற்றதில் உங்களால் செய்ய முடியாது. இப்போ இதனோட முக்கியமான விவரங்களை பார்ப்போம். காட்சி திரை சரியான அளவு 6.95 இன்ச்சுகள். காட்சி திரையின் வகை IPS LCD 60 Hz FPS இருக்கின்ற திரை. திரையின் தீர்மானம் 1080p காட்சி கொடுத்திருக்கிறார்கள். இதனில் என்ன செயலியை பயன்படுத்துகிறார்கள் ஆகுமா? மீடியாடெக்கின் ஹீலியோ G85 இன்றைய தேதிக்கு நல்ல சிப்செட். இப்போ என்னென்ன புகை கருவிகள் என்று பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்று பார்ப்போம். முதல் 48 மெகா படுத்துணுகள் மற்றும் அகல கோணம் இருக்கின்ற கருவி. ஆனால் ரொம்ப அகல கோணம் இல்லை, சரியா? இன்னொன்று 2 MP மேக்ரோ கோணம் மற்றும் 2 MP ஆழ கோணம். இதுவே 2 கொடுத்திருக்கிறார்கள், ஏனென்றால் தெரியல. இப்போ முன் 8 MP கருவி கொடுத்திருக்கிறார்கள். கூடவே 4 விதமான LED பிளாஷ் லைட்டை முன்னாடி பின்னாடி கொடுத்திருக்கிறார்கள். இதுவே ஒரு நல்ல சிறப்பான விஷயம். இப்போ மின்கலம் அமைப்பை பார்த்தால் லித்தியம் பாலிமர் செல்லை பயன்படுத்துகிறார்கள் மற்றும் 7000 mAh திறன் சேமிப்பை கொடுத்திருக்கிறார்கள். இதுவே சிறந்தது. இப்போ ஞாபகத்திறன் மற்றும் விலை மாறுபாடு பற்றி பார்ப்போம். 64 GB ROM மற்றும் 4 GB RAM. இன்னைக்கு தேதிக்கு இந்த மாறுபாடை 10,999 விலையில் விற்பனையாகுது. மற்றும் 128 GB ROM 6 GB RAM. இன்னைக்கு தேதிக்கு இந்த மாறுபாடை 13,499 விலையில் விற்பனையாகிறது. நீங்கள் அதிகமா பயன்படுத்தினால் அதிக விலை இருக்கிற மாறுபாடை தாராளமாய் போகலாம். ஆனால் நீங்கள் குறைந்தது பயன்படுத்தினால் குறைந்த விலை இருக்கிற மாறுபாதை போகிறதுனா நல்லது. இப்ப நான் சொன்னது எல்லாம் தயாரிப்புக்கு பொருந்தும். திறன் பலகை மற்றும் இல்லை, சரியா? இப்போ முதல் 4வது திறன் பலகை பார்ப்போம். லினோவோ டேப் M8 FHD. லினோவோ சீனாவின் நிறுவனம். இதுதான் இந்த பட்டியலில் சின்ன திறன் பலகை. இதனில் செல்லுலார் மாறுபாடு இருக்கின்றது. அதனால் நீங்கள் தொலைபேசியை பயன்படுத்தலாம், ஆனால் நீங்கள் காதல வைத்து பயன்படுத்த முடியாது. எதனால்? இதுல அந்த ஸ்பீக்கர் இல்லை, காதல வைக்கிற ஸ்பீக்கர். அதனால் நீங்கள் தலைவாணியை பயன்படுத்தவும். இனி வர எல்லாம் செல்லுலார் மாறுபாடு இருக்கின்ற திறன் பலகையில் இந்த பிரச்சனை இருக்கின்றது. அதனால் தான் இதன் பேர் திறன் பலகை. இல்லை என்றால் திறன் பேசி பலகை என்று ஆகிவிடும். இப்போ இதனுடைய முக்கியமான விவரம் குறிப்புகளை பார்ப்போம். காட்சி திரை சரியான அளவு 8.0 இன்ச்சுகள். திரை தீர்மானம் 1200p கொண்ட காட்சி. அதனால் முன்று பார்த்த பலகையின் விட தீர்மானங்கள் அதிகம். திரையின் வகை மீண்டும் அதே மாதிரி IPS LCD கொடுத்திருக்கிறார்கள். இப்போ எந்த செயலியை பயன்படுத்தியிருக்கிறார்கள் பார்ப்போம். முன்று பார்த்த அதே கம்பெனி, ஆனால் சிப்செட் வேறு. ஹீலியோவின் P22T. ஆனால் இந்த காலகட்டத்தில் இந்த சிப்செட் வேகம் கொஞ்சம் கம்மி தான். இப்போ இதனில் என்னென்ன புகை கருவிகள் இருக்கின்றதுன்னு பார்ப்போம். பின்று 13 MP கொன்ற புகை கருவி, கூடவே LED பிளாஷை கொடுத்திருக்கிறார்கள். இப்போ முன்று 5 MP கருவி இருக்கின்றது. இப்போ மின்கலம் வசதிகளை பார்ப்போம். இதனில் லித்தியம் பாலிமர் கொண்ட மற்றும் 5100 mAh திறன் சேமிப்பு இருக்கின்றது. முன்று பார்த்த பலகையின் மின் சேமிப்பு விட இதனில் மின் சேமிப்பு கம்மிதான். இப்போ ஞாபகத்திறன் மற்றும் விலையின் மாறுபாடு பற்றி பார்ப்போம். 32 GB ROM 3 GB RAM மற்றும் Wi-Fi கூட 4G மாறுபாடு. மற்றும் இப்போ இந்த மாறுபாடு விற்பனையில் இருக்கின்றது. இதன் விலை 12,499 ரூபாய். 64 GB ROM 4 GB RAM கூட Wi-Fi மற்றும் மாறுபாடு விலை 12,999 ரூபாய். கடைசியா அதே மாதிரி 64 GB ROM 4 GB RAM, ஆனால் கூடவே 4G LTE வசதிகள் இருக்கின்றது. இதன் விலை 14,999 ரூபாய். இப்போ முதல் 3வது இடம் திறன் பலகையை பார்ப்போம். சாம்சங் கேலக்ஸி டேப் A7 லைட். இது நாம் சொல்ல தேவையில்லை, ஏன்னா உங்களுக்கே தெரியும் சாம்சங் சவுத் கொரியன் நிறுவனம். இது யாருக்கு பிடிக்கும்னா பெரிய காட்சி தேவை, கூடவே கைக்கு அடக்கமாக இருக்கின்றன. இது சரியான தேர்வு. இதை சாம்சங் நிறுவனத்துக்காகவே வாங்க
வாங்கலாம். ஏனால் அவங்க சேவை தரமாக இருக்கும். இப்போ இதனுடைய முக்கியமான விவரம் குறிப்புகளை பார்ப்போம். இது முன்றுவிட பெரிய திறன் பலகை, ஆனால் இதனில் திரை தீர்மானங்கள் கம்மி. ஏனால் 800p மட்டும், அதாவது HD டிஸ்பிளேனா FHD இல்லை. காட்சி திரை சரியான அளவு 8.7 இன்ச்சுகள். திரையின் வகை TFT LCD. முன்றுவிட IPS LCD உடை தொழில்நுட்பம் திறன் கம்மி. இப்போ எந்த செயலியை உபயோகப்படுத்தியிருக்கிறார்கள் பார்ப்போமா? முன்று பார்த்த அதே செயலி ஹீலியோவின் P22T MediaTek மூலமா வந்தது. இப்போ இதனில் என்னென்ன புகை கருவிகள் இருக்கின்றதுன்னு பார்ப்போம். இன்று 8 MP கருவி, முன்று 2 MP கருவி. மணிச்சிரங்கள் LED ஃபிளாஷ் இல்லை. இப்போ மின்கலம் பற்றி பார்ப்போம். முன்று பார்த்த இதுவா இருக்கும் 5100 mAh கூட லித்தியம் பாலிமர் செல். இப்போ எந்த வேலையில் மற்றும் ஞாபகத்திறன் மாறுபாடு இருந்து பார்ப்போம். 32 GB ROM, 3 GB RAM மற்றும் வைஃபை மட்டும் இருக்கின்ற மாறுபாடு. விலை 11,999 ரூபாய். திட்டுவான அதே ஞாபகத்திறன், ஆனால் 4G LTE வசதிகள். அதன் விலை 14,999 ரூபாய். இன்னொன்று மாறுபாடு இருந்தது, ஆனால் இப்போ விற்பனையில் இல்லை. இப்போ முதல் 2ஆம் இடத்தில் இருக்கும் திறன் பலகை பார்ப்போம். ரியல்மி பேட். ரியல்மி சீனாவின் நிறுவனம் மற்றும் இதன் தந்தை நிறுவனம் BBK எலக்ட்ரானிக்ஸ். அதனால் இதன் கீழே வரும். இதுதான் இந்த பட்டியலே இருக்கின்ற பெரிய காட்சி திரை. இது யாருக்கு பயனுள்ளதாக இருக்குன்னா, பெரிய காட்சி திரை விரும்பிகள் மற்றும் ஆவண வேலை செய்யறவங்களுக்கு இது சரியாக. முக்கியமா குழந்தைகள் படிப்புக்கு மற்றும் விண்ணப்பம் விளையாட்டு ஆடுறவர்களுக்கு இது நல்லாக. ஆனால் குழந்தைகள் 7 வயதுக்கு மேல் மற்றும் பயன்படுத்தலாம். இப்போ இதனுடைய முக்கியமான விவரம் குறிப்புகளை பார்ப்போம். திரை காட்சியின் சரியான அளவு 10.4 இன்ச்சுகள். திரையின் தீர்மானம் 1200p காட்சி. திரையின் வகை IPS LCD கொடுத்திருக்கிறார்கள். இப்போது எந்த செயலியை பயன்படுத்தியிருக்கிறார்கள் பார்ப்போம். மீடியாடெக்கின் ஹீலியோ G80. இப்போ எந்தெந்த புகை கருவிகளை கொடுத்திருக்கிறார்கள் பார்ப்போம். இன்று 8 MP கொடுத்திருக்கிறார்கள். முன்று 8 MP அதிக அகல கோணம் கருவியை கொடுத்திருக்கிறார்கள். மின்கலம் வகையின் எல்லாம் ஒன்றே, ஆனால் 7100 mAh கொடுத்திருக்கிறார்கள். இப்போ ஞாபகத்திறன் மற்றும் விலை விவரங்களை பார்ப்போம். 32 GB ROM, 3 GB RAM கூடவே வைஃபை மற்றும் இருக்கின்ற மாறுபாடை. விலை 13,999 ரூபாய். அதுவே ஒரே மாதிரி ஞாபகத்திறன் மாறுபாடு, ஆனால் 4G வசதிகள் இருக்கின்றது. இதன் விலை 14,999 ரூபாய். கடைசியாக 64 GB ROM, 4 GB RAM கூடவே 4G வசதி இருக்கின்றது. அதனின் விலை 17,999 ரூபாய். கடைசியா முதல் இடத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி இதை நான் சொல்லியே ஆகணும். ஏனென்றால் பாரதி என்கிற ஒரு குழந்தையின் பூர்வீகம் தஞ்சாவூர். அவள் பிறவில் இருக்கின்ற குறைபாடு என்னென்றால் SMA, அதாவது முதுகு எலும்பு தசை குறைபாடு. இப்போ அவளின் வயது 2, ஆனால் 3 வயது ஆறதுக்குள் இதன் சம்பந்தமான ஆபரேஷன் செய்யணும் இந்த வயது ஆறதுக்குள்ள என்று மருத்துவர்கள் சொல்கிறார்கள். அதனால் இந்த குழந்தைக்கு பெரிய நிதி தேவை. எவ்வளவு நிதி நீங்கள் கேட்டால் அசந்தேவர்கள் 16 கோடி ரூபாய். அதனால் உங்களில் தயவு செய்து எவ்வளவு முடியுமோ கொடுங்கள். இல்லை என்றால் நீங்கள் இதை எல்லாருக்கும் இந்த செய்தியை பகிர்ந்து கொள்ளுங்கள். தயவு செய்து உங்கள் இணைய செயலியில். இந்த இணையதள இணைப்பு நான் கீழே கொடுத்திருக்கிறேன். தயவு செய்து போய் பாருங்கள். பாவம், இந்த குழந்தையின் ஆபரேஷன் சிறப்பா நடக்கணும்னு நாம வேண்டிப்போம். நன்றி. இப்போ நாம முதலாவது இடத்தில் இருக்கும் திறன் பலகை எதென்று பார்ப்போம். TCL Tab 10S. TCL சீனாவின் நிறுவனம். இதை நான் எதனால் 1வது இடத்தில் வைப்பது
எப்படி என்றால் இதன் பெட்டியினில் கூடவே 3 பென் கொடுத்திருக்கிறார்கள், வரையறதுக்கும் எழுதுறதுக்கும். இதுவே சிறப்பான விஷயம். மற்றும் இன்னொரு சிறப்பு என்றால் 3 பார்த்த பலகையின் விட இந்த பலகை அளவு கொஞ்சம் சிறுசு. அதுக்கு ஒரு சிறப்பு என்றால் இதன் எடை கம்மி, காட்சி திரை கொஞ்சம் கம்மி, அதனால் திரை தீர்மானம் கம்மியாக இருக்கும் நினைக்காதீர்கள். 3 பார்த்த விட ஒரே மாதிரினா இருக்கும். குழந்தைகளுக்கு ஒரு வரப்பிரசாதம் பெண் கொடுத்தது, ஏனால் வரைவார்கள் மற்றும் எழுதுவார்கள் அந்த திரைப்பலகையில். 3 பார்த்த திரைப்பலகை மின்கணும் சேமிப்பு விட இந்த திரைப்பலகையில் சேமிப்பு அதிகம். இப்போ இதனுடைய முக்கியமான விவரம் குறிப்புகளை பார்ப்போம். காட்சி திரையின் சரியான அளவு 10.1 இன்ச்சுகள். இதுக்கப்புறமா 3 பார்த்த திரைப்பலகையின் தொழில்நுட்பம் அதேதான் இல்லைன்னு கொடுத்திருக்கிறார்கள். இப்ப நாம எந்த செயலியை இதில் உபயோகப்படுத்தியிருக்கிறார்கள் பார்ப்போம். மீடியாடெக்கின் MT8768. ஆனால் இது ஒரு நல்ல டீசென்டான செயலி. இப்போ இதனில் என்னென்ன புகைக்கருவிகள் இருக்கின்றதுன்னு பார்ப்போம். பின் 8 MP அகல கோண கருவி, கூடவே LED ஃபிளாஷ் கொடுத்திருக்கிறார்கள். முன் 5 MP அகல கோண கருவியை கொடுத்திருக்கிறார்கள். இப்போ மின்கண சேமிப்பு பத்தி பார்த்தால் 8000 mAh சேமிப்பை கொடுத்திருக்கிறார்கள். இப்போ ஞாபகத்திறன் மற்றும் விலை விவரங்களை பார்ப்போம். 32 GB ROM, 3 GB RAM, கூடவே வைஃபை மற்றும் இருக்கின்ற மாறுபாடின் விலை 13,999 ரூபாய். மன்னிச்சிருங்கள், மற்ற மாறுபாடு இப்போதின் விற்பனையில் இல்லை. இப்போ கடைசியா உங்களுக்காக போனஸ் குறிப்புகள் 1 இல்லை 4 போனஸ் குறிப்புகள் உங்களுக்காக இப்போ நீங்க பார்ப்பீங்க. இதை நான் 2ஆய் பிரிச்சிருக்கேன். எப்படி என்றால் பெரிய பலகை மற்றும் சிறிய திறன்பேசி பலகை. இப்போ நீங்கள் திரையில் பார்ப்பீங்கள். ஒப்பிட்டு பார்க்க விவரம் குறிப்புகளை நான் 2ஆய் பிரித்து வைத்திருக்கிறேன், எதனால் நீங்கள் சரியா தேர்ந்தெடுக்க. அதே மாதிரி நான் 3ஆய் பிரித்து வைத்திருக்கிறேன், ஒரே மாதிரி குறிப்பிட இருக்கின்ற திறன் பலகை. நீங்கள் பாருங்கள். இப்ப நீங்கள் பார்ப்பது ஒரே மாதிரி போட்டியாளர்களின் விவரம் குறிப்பிடுகள். இப்போ எல்லாம் பலகையின் வாங்குற இணைப்பு கீழே நான் கொடுத்திருக்கிறேன், போய் பாருங்கள். இப்போ கடைசியா இந்த காணொலியின் முடிவுக்கு வந்தாச்சு. இந்த காணொலியில் நான் போட்ட திறன் பலகை பற்றி ஏதாவது இதன் மேல் சந்தேகம் இருந்தால், இல்லை என்றால் வேற ஏதாவது தொழில்நுட்பம் பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்தால் தாராளமாய் கேளுங்கள். கீழே நீங்கள் போறதுக்கு முன்னாடி லைக், ஷேர் அப்படியே முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்கள். நல்ல தொழில்நுட்பத்தை நல்ல விதமாக பயன்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.